மக்களே, முட்டை அமிலம், எக் அமினோ ஆசிட், நியூட்ரியன் ரிச் எக் ஃபெர்டிலைசர் ஃபார் பிளான்ட்ஸ். தெளிவாக சொல்கிறேன். எவ்வளோ டைம் சொன்னாலும் நிறைய பேர் புதுசு புதுசாக கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்மளோட தோட்டத்தில் இயற்கை விவசாயத்தின் மூலம் விளைகிற எலும்புச்சம்பழ சாறு கொண்டு தான் இந்த முட்டை அமிலம் தயாரிக்கிறோம். கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். அங்கேயே வாங்கி அங்கேயே கொடுக்குறோம். முட்டை அமிலம் 2 மாதத்துக்கு ஒரு டைம் எலுமிச்சம்பழத்தோட வேர் பகுதியில் ஊற்றி விடுங்க. இந்த டைம்லாம் பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஆரஞ்சு சைஸ் பெருசாக இருந்துச்சு. 3 லிட்டர் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு, 1 கிலோ நாட்டு சக்கரை செகண்ட் குவாலிட்டி. இது என்னோடய ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களோட ஃபேக்ட்ரியிலேருந்து அந்த செகண்ட் குவாலிட்டி தருவாங்க. முட்டை வந்து பார்த்திங்கன்னா 25 முட்டை. 1 மாதமாக எடுத்த எலுமிச்சம்பழத்திலிருந்து 3 லிட்டர் அளவுக்கு ஜூஸ் கிடச்சிது. இதுக்கு வந்து 1 கிலோ நாட்டு சக்கரை, 25 முட்டை. அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து பக்கெட்டை மூடி அப்படியே வச்சிடணும். எக்காரணம் கொண்டு 40 நாள் வரைக்கும் பக்கெட்டை திறக்கவே கூடாது. அப்பப்போ பக்கெட்டை மட்டும் ஒரு ஷேக் பண்ணி விடணும். 40 டேஸ் கழித்து ஓப்பன் பண்ணால் முட்டை அமிலம் ரெடி. எக் ஃபெர்டிலைசர். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா இன்னும் கிளியராக புரியும். ஹாப்பி கார்டனிங்.